ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீடியோ லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இது வந்து நம்ம மைக்ரோவனில் வீட்டில் சூப்பராக செய்யலாம். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், காரசாரமாக மசாலா உதிராமல் சூப்பராக செய்யலாம். நீங்களும் வீட்டில் மைக்ரோவனில் செய்யணும்னாலும் செய்யலாம், இல்லை அப்படின்னா நம்ம வந்து பாத்திரத்துலேயும் செய்யலாம். ஆனால் நாங்கள் வந்து மைக்ரோவனில் செஞ்சோம், கடையில் செஞ்ச மாதிரி இதுக்காக ஒரு 4 பீஸ் வந்து எல் ஷேப்பில் நாங்கள் சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனு அப்படிங்கிறனால ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டிருக்கு. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கு. அப்புறம் இது வந்து எலுமிச்சை சாறு, ஒரு முழுசாக எலுமிச்சை சாறு ஒன்று எடுத்து அதை போட்டிருக்கு. அப்புறம் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கு. நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து பேஸ்ட்டாக போட்டாச்சு. தண்ணி சேர்க்காமல் பண்ணணும் இதுக்கு. இப்போது இந்த கலந்து வச்ச இந்த மசாலாவை இந்த சிக்கனில், இப்போ மெயினாக இதில் வந்து சிக்கன் வந்து கீரி செய்வாங்க, அதாவது கீரி விடுவாங்கள்ல கோடு மாதிரி போட்டு. அப்படி போட்டிங்கன்னா மைக்ரோவன்லேருந்து எடுக்கும்போது விழுந்துடும், அந்தளவுக்கு இதாகாது. இது வந்து ஸ்கின்னோடு வாங்கியிருக்குமா, இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோலேயே நல்லாவே தெரியுது, நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த மசாலாவை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு வெயில் படுற இடத்துல வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் நேரத்தில் மைக்ரோவன் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து மசாலா ஊறுற டைமில் நம்ம வந்து மைக்ரோவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு இதில் ஆன் பண்ணியிருக்காங்க. என் பசங்க தான் பண்ணாங்க இதெல்லாம். வந்து மசாலா மட்டும்தான் சொல்லி கொடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஃப்ரீ ஹீட்டு பண்ணிகிட்ருக்காங்க. 29 நிமிஷம் 30 நிமிஷம் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த பாத்திரத்தில், இந்த மைக்ரோவன் வச்சுக்கிற அந்த பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு இந்த சிக்கனை இப்போ இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா 30 நிமிஷம் டைம் வந்து செட் பண்ணியிருப்போம். இப்போ வீடியோவில் வரும் பாருங்கள். கரெக்டாக வைக்கணும். இல்லைன்னா இங்கே மாற்றி கூட வைக்கலாம், அந்த பக்கமாக கூட வைக்கலாம். கால் வந்து இன்னொரு கால் இந்த பக்கம் வர மாதிரி வச்சா கூட இருக்கும். இப்போ வச்சுட்டு நம்ம எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். இப்போ உள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு மைக்ரோ ப்ளஸ் கன்வெக்ஷன் அப்படிங்கிற மோடில் 30 நிமிஷத்துக்கு வந்து செட் பண்ணியிருக்கோம். 170 டிகிரியில் 40 நிமிஷத்துக்கு செட் பண்ணியிருக்கு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து அந்த சைடு வந்து எண்ணெய் தடவிக்கணும். 5 நிமிஷத்துக்கு கழித்து எடுத்து எண்ணெய் தடவிட்டு, அதாவது ஒரு சைடுக்கு வந்து 10 நிமிஷம் அந்த மாதிரி வைக்கணும். 10 நிமிஷம் இல்லைனா 15 நிமிஷம் தான் நாங்கள் வச்சுருக்கோம். சில மைக்ரோவன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இதாகிடுச்சு அப்படின்னா, நல்லா வெந்துருச்சு அப்படின்னா, அது நீங்கள் வந்து இந்த டைமை பார்த்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மீதி இருக்கிற அந்த 2 பக்கமும் நம்ம வந்து 15 நிமிஷம் வச்சுருவோம் இல்லையா. மீதி கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே தனித்தனியாக என்ன செய்யணும்னா, இப்போ வந்து ஒரு சைடுக்கு 5 நிமிஷம் கணக்கு கிரில் மோடலில் வைக்கணும் கடைசியில். அது நம்ம வீடியோவில் வரும் பாருங்கள். இப்போ இதே வீடியோவிலே வரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா அப்படி அந்த அந்த தொளி வந்து நல்லா ஃபேட்டெல்லாம் இதாக்கி மெல்ட் ஆக்கி சூப்பராக வந்திருக்கு. நல்ல வாசனை வேறு, சரியான வாசனை. இப்போ ஒரு சைடு நமக்கு வந்து வெந்திருக்கு. 15 நிமிஷம் வச்சதுனால இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மைக்ரோவனோட கம்பெனியை பொறுத்து இருக்குது, அது பொறுத்த நம்ம வச்சுக்கணும். இல்லை எங்களுக்கு இவ்வளோ டார்க்காக வேக பிடிக்காது, இன்னும் கொஞ்சம் லைட்டாக தான் வேக பிடிக்கும் அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு நம்ம சும்மா ட்ரையல் பண்ணி பார்க்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த சைடும் எண்ணெயை தடவிட்டு மீதி இருக்கிற அந்த 15 நிமிஷத்துக்கு நம்ம இடையில வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க, ஒரு 7 நிமிஷத்துக்கு ஒருக்கையோ வந்து எண்ணெய் மட்டும் எடுத்துட்டு வெளியே எடுத்து எண்ணெயை மட்டும் ஆயில் தடவி வச்சிடணும். பாருங்கள், திருப்பி அந்த எண்ணெய் ஆயில் தடவி உள்ளே வச்சாச்சு 2வது பக்கமும்.
இப்போ கரெக்டாக அந்த 10 நிமிஷம் இருக்குன்னு அடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்னேன்ல அந்த 5 நிமிஷம், அதாவது 10 நிமிஷம் கிரில் மோடில் வச்சுருக்கு. மைக்ரோவேவ் ப்ளஸ் கிரில் மோடில் C2 அப்படிங்கிற இதெல்லாம் வச்சுருக்கு. 5 நிமிஷம் கழித்து நாங்கள் இன்னொரு பக்கம் வந்து அங்கே திருப்பி போட்டுருவோம். அப்போ 2 சைடும் நல்ல கிரில் ஆகி சூப்பராக வந்துடும். நீங்கள் இது மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையே சொல்லணுமே சூப்பராக இருந்தது. இதில் இருக்கிற இந்த ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைம் தான் நம்ம வந்து ஆயில் தடவுற மாதிரி இருக்கும். இதிலேருந்தே கொடுக்குற அந்த ஆயிலை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு திருப்பி அடுத்தடுத்து நம்ம தடவும் போது இந்த சிக்கன் மேலே இந்த ஆயிலவே நம்ம வந்து தடவிக்கலாம். பையன் சாப்பிட்டு காமிக்கிறான் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.